வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா 3 முக்கியமான டிஃபென்ஸ் அப்டேட் இந்த வீடியோல பார்க்க போறோம். முதல் டிஃபென்ஸ் அப்டேட், இந்தியா AMCA ப்ராஜெக்ட் மூலமா ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டை உருவாக்க முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டோட டைரக்டர் AK கோஷ் அவர்கள் சமீபத்துல ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த பேட்டியில இந்தியா உருவாக்கும் AMCA போர் விமானம் அமெரிக்காவின் F-35 லைட்னிங் 2 மற்றும் ரஷ்யாவின் Su-57 விமானத்துக்கு நிகரான ஒரு விமானமா உருவாக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. AMCA ப்ராஜெக்ட எப்படி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க, இந்த ப்ராஜெக்ட் மூலமா உருவாக்கப்படும் விமானங்களோட செயல்திறன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது குறித்து ரொம்ப விரிவா விளக்கி இருந்தாரு. அந்த விஷயங்களை பார்க்கலாம். இரண்டாவது டிஃபென்ஸ் அப்டேட், தற்போது இந்திய படையில் பயன்பாட்டில் உள்ள ஒரு முக்கியமான மிசைல் சிஸ்டத்தை பிரளய் டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைல்களை கொண்டு இந்தியா ரீப்ளேஸ் செய்ய போறாங்க. பிரளய் டாக்டிக்கல் மிசைல் ரீப்ளேஸ் செய்ய போற மிசைல் சிஸ்டம் என்ன, எதற்காக இந்த மிசைல் சிஸ்டத்தை ரீப்ளேஸ் செய்றாங்க, பிரளய் டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைலோட செயல்திறன் என்ன அப்படிங்கிறது குறித்து பார்க்கலாம். மூன்றாவது டிஃபென்ஸ் அப்டேட், இந்தியா லடாக்ல ஒரு முக்கியமான விமான தளத்தை அப்கிரேட் செய்ய போறாங்க. எதற்காக இந்தியா இந்த விமான தளத்தை அப்கிரேட் செய்றாங்க, இந்த விமான தளத்தை அப்கிரேட் செய்வதன் மூலம் இந்தியாவிற்கு கிடைக்கக்கூடிய அட்வான்டேஜஸ் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனல்ல டிஃபென்ஸ் ரிலேட்டடா தினம் ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணிட்டு இருக்கோம். உங்களுக்கு டிஃபென்ஸ் ரிலேட்டடான செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சமீபத்துல AMCA ப்ராஜெக்டோட ப்ராஜெக்ட் டைரக்டர் திரு AK கோஷ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்த பேட்டியில AMCA ப்ராஜெக்ட் குறித்து நிறைய முக்கியமான விஷயங்களை பகிர்ந்து கொண்டார். அதாவது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி எந்த நேரத்திலும் உள்நாட்டிலே தயாரிக்கப்பட உள்ள AMCA 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் ப்ராஜெக்ட்டுக்கு அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. AMCA போர் விமானத்தோட முதற்கட்ட டிசைன் ரிவ்யூ முடிக்கப்பட்டு விட்டதாகவும் 2024 வருடத்துக்குள் AMCA போர் விமானம் ரோல் அவுட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அப்ரூவல் கொடுத்தவுடன் 2.5 முதல் 3.5 வருடங்களுக்குள் AMCA போர் விமானத்தோட புரோட்டோடைப் உருவாக்கப்பட்டு ரோல் அவுட் செய்யப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. AMCA போர் விமானத்தோட புரோட்டோடைப் ரோல் அவுட் செய்யப்பட்டு ஒரு வருடத்துக்குள் விமானத்தோட முதல் பறத்தல் நடைபெறும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. மேலும் AK கோஷ் அவர்கள் பேசும் பொழுது இந்தியா உருவாக்கும் AMCA போர் விமானம் ஒரு 5.5 ஜெனரேஷன் விமானமா உருவாக்கப்பட உள்ளது. அதாவது AMCA 5th ஜெனரேஷன் விமானத்துல 6th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட்டுகள்ல பயன்படுத்தப்படும் பல தொழில்நுட்பங்களை இணைக்க திட்டமிட்டிருக்கதா அவர் சொல்லியிருக்காரு. இதனால இந்தியாவின் AMCA போர் விமானம் தற்போது அமெரிக்காவிடம் உள்ள F-35 லைட்னிங் 2 மற்றும் ரஷ்யாவின் Su-57 விமானத்திற்கு நிகரான விமானமா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அமெரிக்காவின் F-35 லைட்னிங் 2 மற்றும் ரஷ்யாவின் Su-57 விமானங்கள் ஹெவி வெயிட் கேட்டகரி விமானம். ஆனா இந்தியாவின் AMCA போர் விமானம் 25 டன் எடை கொண்ட ஒரு மீடியம் வெயிட் ஃபைட்டர் ஜெட் தான். இருந்தாலும் AMCA போர் விமானம் ஹெவி வெயிட் கேட்டகரி விமானங்களுக்கு நிகரான செயல்திறன் கொண்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. முதற்கட்டமா உருவாக்கப்படும் AMCA மார்க் 1 விமானத்துல 75% பாகங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டதா இருக்கும். இதனை தொடர்ந்து இரண்டாவதா உருவாக்கப்படும் AMCA MK2 விமானத்துல 90% பாகங்கள் இந்தியாவிலே தயாரிக்கப்பட்டதா இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. AMCA போர் விமானம் அதிக ஸ்டெல்த் திறன் கொண்ட விமானமா இந்தியா டிசைன் செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. ஸ்டெல்த் திறனை அதிகரிப்பதற்கு இந்தியா பல யுக்திகளை கையாள உள்ளாங்க. அதுல முக்கியமானதுதான் இன்டர்னல் வெப்பன் பேஸ் சிஸ்டம். அதாவது மிசைல்ஸ், பாம்ஸ், கிளஸ்டர் யூனிட்ஸ் போன்ற ஆயுதங்களை விமானத்தோட வெளிப்பகுதியில் ஸ்டோர் செய்யாமல் விமானத்திற்கு உள் இருக்கக்கூடிய வெப்பன் பேஸ் சிஸ்டத்துல ஸ்டோர் செய்ய முடியும். இதனால விமானத்தோட ஸ்டெல்த் திறன் அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. AMCA போர் விமானத்தோட ஃபைனல் டிசைன் ரிவ்யூ இந்த வருடத்தோட முடிவடைய போகுது அப்படின்னு AK கோஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. அதற்கு பிறகு கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி AMCA போர் விமானத்துக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. கேபினெட் கமிட்டி ஆன் செக்யூரிட்டி அப்ரூவல் கொடுத்தவுடன் AMCA ப்ராஜெக்டுக்காக 15,000 கோடி ஒதுக்கப்படும். இந்த நிதியை கொண்டுதான் அடுத்த 2.5 முதல் 3.5 வருடங்களுக்குள் AMCA போர் விமானம் உருவாக்கப்பட உள்ளது. AMCA MK1 போர் விமானத்துல 90 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட GE நிறுவனத்தால் உருவாக்கப்பட்ட GE414 இன்ஜின் பயன்படுத்தப்பட உள்ளது. இதனை தொடர்ந்து இந்தியாவின் கேஸ் டர்பைன் ரிசர்ச் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் மற்றும் ஒரு வெளிநாட்டு தனியார் நிறுவனமும் இணைந்து 125 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட இன்ஜினை டெவலப் செய்ய போறாங்க. இந்த இன்ஜினை AMCA MK
MK2 போர் விமானத்துல பயன்படுத்த போறாங்க. இதனால AMCA MK1 போர் விமானத்தை விட AMCA MK2 போர் விமானம் அதிக செயல்திறன் கொண்டதா இருக்கும். ஏற்கனவே இந்தியா 1989 இருந்து காவேரி இன்ஜினை டெவலப் செய்வதற்கு முயற்சி செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த இன்ஜினை தேஜஸ் விமானத்திற்காக இந்தியா டெவலப் செய்ய முயன்றாங்க. ஆனா அந்த இன்ஜின் டெவலப்மெண்ட் இன்னும் முடிக்கப்படவில்லை. இதன் காரணமாக தான் இந்தியா ஒரு வெளிநாட்டு தனியார் நிறுவனத்துடன் இணைந்து AMCA MK2 போர் விமானத்திற்கான இன்ஜினை டெவலப் செய்ய போறாங்க. தற்போதைய நிலையில் பிரான்ஸ் நாட்டின் சஃப்ரான் நிறுவனத்துடன் 125 கிலோ நியூட்டன் த்ரஸ்ட் கொண்ட இன்ஜின் தயாரிப்பது குறித்து பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருது. கூடிய விரைவில் பிரான்ஸ் நாட்டின் சஃப்ரான் நிறுவனத்துடன் இன்ஜின் தயாரிப்பிற்கான ஒப்பந்தம் கையெழுத்திடப்படும் அப்படின்னு AK கோஷ் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்திய விமானப்படை 7 ஸ்குவாட்ரான் AMCA போர் விமானங்களை முதற்கட்டமா படையில் இணைக்க போறாங்க. அதற்கு பிறகு தேவைக்கு ஏற்ப AMCA போர் விமானங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கப்படும். தற்போதைய நிலையில் அமெரிக்கா, சைனா மற்றும் ரஷ்யா இந்த 3 நாடுகளிடம்தான் ஒரு 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானம் இருக்கு. இந்தியா மட்டும் வெற்றிகரமா AMCA போர் விமானத்தை டெவலப் செஞ்சிட்டாங்கன்னா 5th ஜெனரேஷன் ஃபைட்டர் ஜெட் விமானத்தை உருவாக்கிய 4வது நாடு அப்படிங்கிற பெருமை இந்தியாவிற்கு கிடைக்கும். இரண்டாவது டிஃபென்ஸ் அப்டேட். இந்தியாவால் முதல்ல உருவாக்கப்பட்ட அணு ஆயுத தாக்குதல் திறன் கொண்ட பிருத்திவி மிசைல்களை 2024வது வருடத்திலிருந்து பிரளய் டாக்டிக்கல் பாலிஸ்டிக் மிசைல்கள் ரீப்ளேஸ் செய்ய போகுது. பிருத்திவி மிசைல்கள் 1980களில் இருந்து இந்திய விமானப்படை மற்றும் இந்திய தரைப்படையில பயன்பாட்டில் இருந்து வருது. பிருத்திவி மிசைல்கள்னால 150 இருந்து 750 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை 250 முதல் 1000 கிலோகிராம் எடை கொண்ட வெடிபொருட்களை சுமந்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். பிருத்திவி மிசைல் 2 ஸ்டேஜ் கொண்ட திரவ எரிபொருளை பயன்படுத்தி இயங்கக்கூடிய இன்ஜினால் இயக்கப்படுது. இந்த மிசைலோட ப்ரொடக்ஷனை சில வருடங்களுக்கு முன்பு இந்தியா நிறுத்திட்டாங்க. அதற்கு பதில் தான் பிரளய் மிசைல இந்தியா டெவலப் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த பிரளய் மிசைல் இந்தியாவால் உருவாக்கப்படும் முதல் டாக்டிக்கல் பேட்டில் ஃபீல்ட் கோசி பாலிஸ்டிக் மிசைல். கோசி பாலிஸ்டிக் மிசைல் அப்படின்னா ஒரு லோயர் டிராஜெக்டரியில வளைந்து நெளிந்து பறந்து சென்று இலக்கை தாக்கக்கூடிய மிசைல். தற்போதைய நிலையில் பிரளய் மிசைல்னால 150 இருந்து 500 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள இலக்குகளை மிக துல்லியமா தாக்க முடியும். இந்த மிசைல்னால 370 முதல் 700 கிலோகிராம் எடை கொண்ட வெடிபொருட்களை எடுத்து சென்று தாக்குதல் நடத்த முடியும். இந்த மிசைல் பிரத்யேகமா இந்தியாவின் ராக்கெட் போர்ஸ் படையணியில இணைப்பதற்காகவே இந்தியா டெவலப் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. பிரளய் மிசைல்ல திட எரிபொருளை பயன்படுத்தி இயங்கக்கூடிய 2 ஸ்டேஜ் கொண்ட ராக்கெட் மோட்டார் பயன்படுத்தப்பட்டிருக்கு. இந்த மிசைல்னால மாக் 1ல இருந்து மாக் 1.6 வேகத்துல பறந்து சென்று இலக்கை தாக்க முடியும். அதாவது ஒலியின் வேகத்தை விட 1ல இருந்து 1.5 மடங்கு வேகமா சென்று இலக்கை தாக்கும். இந்தியா டெவலப் செய்து வரும் பிரளய் மிசைல் இலக்கை மிக துல்லியமா தாக்கக்கூடியது. இந்த மிசைலோட சர்க்குலர் எரர் ப்ராபபிலிட்டி லெஸ் தென் 10 மீட்டர். அதாவது டார்கெட்ல இருந்து 10 மீட்டர் சுற்றளவுக்குள் இந்த மிசைல்னால மிக துல்லியமா தாக்குதல் நடத்த முடியும். பிருத்திவி மிசைல்களை பயன்படுத்தி வரும் இந்திய தரைப்படை மற்றும் இந்திய விமானப்படை அடுத்த 5 வருடங்களுக்குள் பிருத்திவி மிசைலை பாஸ் அவுட் செஞ்சுட்டு பிரளய் டாக்டிக்கல் மிசைல்களை அதிக அளவுல பயன்படுத்த போறாங்க. பிரளய் மிசைல் கோசி பாலிஸ்டிக் மிசைல் அப்படிங்கறதுனால ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களை கொண்டு இந்த மிசைலை தாக்கி அழிப்பது மிகவும் கடினம். ஏற்கனவே பிருத்திவி மிசைல்களை விட அதிக ரேஞ்ச் கொண்ட அக்னி மிசைல்கள் இந்திய படையில் இணைக்கப்பட்டு விட்டது. அக்னி மிசைல்களுடன் அதிநவீன தொழில்நுட்பம் கொண்ட பிரளய் மிசைலும் இணைக்கப்படும் பொழுது இந்தியாவின் தாக்கும் திறன் முன்பு இருந்ததை விட பல மடங்கு அதிகரிக்கும் அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. மூன்றாவது டிஃபென்ஸ் அப்டேட். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில எப்ப பிரச்சனை ஏற்பட்டதோ அதிலிருந்து இந்தியா லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியை ஒட்டியுள்ள பகுதிகளில் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்களை அதிவேகமா செஞ்சு வந்துகிட்டு இருக்காங்க. சாலைகள், பாலங்கள், விமான ஓடுதளங்கள் அப்படின்னு பல விஷயங்களை இந்தியா டெவலப் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. அதே போன்று சீனாவும் தங்கள் பகுதியில பல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்களை செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்தியா எல்லையில சீனாவுடன் ஏற்பட்ட மோதல்ல இருந்து பாடம் கற்றிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா முன்பு இந்திய படை லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியை அடைவதற்கு சரியான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கிடையாது. இதன் காரணமாக தான் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ப்ராஜெக்ட்ஸ் அதிவேகமா டெவலப் செய்து வந்துகிட்டு இருக்காங்க. இந்த நிலையில லடாக் பகுதியில் இருக்கக்கூடிய நயோமா ஏர்பேஸ இந்தியா அப்கிரேட் செய்ய திட்டமிட்டு இருக்காங்க. இந்த ஏர்பேஸ் லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியிலிருந்து வெறும்
50 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. நயோமி ஏர்பேஸை அப்கிரேட் செய்வதன் மூலம் ஒரு யுத்த நேரத்துல இந்த ஏர்பேஸ சிறப்பா பயன்படுத்த முடியும். நயோமி ஏர்பேஸ ஃபைட்டர் ஜெட் விமானங்கள் தரை இறங்கும் வகையில இந்தியா அப்கிரேட் செய்ய போறாங்க. இந்த அப்கிரேடேஷனை பார்டர் ரோட் ஆர்கனைசேஷன் நிறுவனம் செய்ய போறாங்க. இதற்கு முன்பு சீனாவுடன் நடந்த ஸ்டாண்ட் ஆஃப்ல நயோமி ஏர்பேஸ் முக்கியமான ரோலை பிளே பண்ணிருக்கு. அதாவது வீரர்களை டிரான்ஸ்போர்ட் செய்வது, வீரர்களுக்கு தேவையான ஆயுதங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சப்ளை செய்வதற்கு இந்த விமான தளத்தை இந்தியா பயன்படுத்தி இருக்காங்க. இந்த விமான தளத்திலிருந்து சினுக் ஹெவி லிஃப்டிங் ஹெலிகாப்டர்கள் மற்றும் C-130J டிரான்ஸ்போர்ட் விமானங்களை இந்தியா இயக்கி இருக்காங்க. லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் பகுதியிலிருந்து வெறும் 50 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள நயோமி ஏர்பேஸ்ல ஃபைட்டர் ஜெட் விமானங்களை நிறுத்தி வைப்பதன் மூலம் சீனா ஏதாவது அத்துமீறல் நடத்தினாங்கன்னா இந்தியாவால் அதிவேகமா ரெஸ்பான்ஸ் செய்ய முடியும். இந்தியாவின் இந்த நகர்வு ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு டிஃபென்ஸ் எக்ஸ்பர்ட்ஸ் சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.